சோ இன்னைக்கும் ஒரு நியூ கார் டெலிவரி தான் போறோம். எனக்கு தெரிஞ்சு நம்ம சேனல்லே இது 10வது நியூ கார் டெலிவரி வீடியோ நினைக்கிறேன். சோ வீடியோக்குள்ள போலாமா? இது ஏப்ரல் 27 போன வீடியோ. வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வந்து உடம்பு செம்ம டயர்ட் ஆயிடுச்சுங்க. அப்புறம் நம்ம அண்ணா கூட டீ குடி கிளம்பிட்டேன். இதுதான் மதுரை வாயில் நம்மளோட ஃபேவரட் ஸ்பாட். இங்க தான் எப்பவுமே டீ குடிப்போம். டீ இங்க தரமா இருக்குங்க. நீங்க மதுரை வாயில் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா என்ன கொஞ்சம் உள்ள வரணும். உங்க எல்லாருக்கும் தெரியும் புது கார் டெலிவரி டியூட்டி போனாலே நம்ம கிளையண்ட்டுக்கு ஏதாவது வாங்குவோம் அப்படின்ட்டு. அதனால வழக்கம் போல கடைக்கு வந்துட்டு நம்ம கிளையண்ட்டுக்கு கிஃப்ட் ஒன்று வாங்கியாச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்து ஓட் சாப்பிட ஆரம்பிச்சேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, குளிச்சுட்டு பக்காவா ஃப்ரெஷ்ஷா போயிட்டு வந்துடுறேன். குளிச்சுட்டு பக்காவா ஃப்ரெஷ்ஷா போயிட்டு கிளம்பியாச்சு. புது கார் டெலிவரிக்கு போலாமா? சோ ஹாய் गाइस, என் பேர் கார்த்திக் என்கிற கார்த்திகேயன். நான் ஒரு பார்ட் டைம் ஐடி டிரைவர். அடிக்கிற வெயில டியூட்டி போறதுக்கே பயமா இருக்கு. நான் எப்ப எங்க வெளியே போனாலும் அம்மாவுக்கு வீட்டுல எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு தான் போவேன். வழக்கம் போல அம்மாவுக்கு அக்கா பசங்களுக்கு பாய் சொல்லிட்டு வீட்டுல இருந்து கிளம்பியாச்சு. நம்ம கிளையண்டோட வீடு மேடவாக்கத்துல இருக்கு. இவங்க நம்ம வீடியோ எல்லாம் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் புக் பண்றாங்க. புது கார் டெலிவரிக்கு நம்ம போனோம் அப்படின்னாலே நம்ம கிளையண்ட்டுக்கு போட்டோஸும் வீடியோஸும் எடுத்து கொடுத்துருவோம். பர்சனலா நானு அடிக்கிற வெயில டிராபிக் நிற்கும் போது மண்டை பயங்கரமா காயுதுங்க. கத்திப்பாரா பிரிட்ஜ்ல இந்த டர்ன்ல வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கும். நம்ம வீட்டுல இருந்து மேடவாக்கம் 13 கிலோமீட்டர் வருது. ஒரு வழியா நம்ம கிளையண்டோட வீட்டுக்கு வந்தாச்சு. அடிக்கிற வெயிலுக்கு குளிக்காமே வந்துடலாம் போல. வெயில உடம்புலாம் வேர்த்து ஈரமாயிருதுங்க. அப்புறம் நம்ம கிளையண்ட் ஆட்டோ புக் பண்ணிருந்தாங்க. ஆட்டோல ஏறி வேலைச்சேரி கிளம்பியாச்சு. கார் எடுக்க போனோம், என்ன ஷோரூம் போறோன்றது அங்க போய் சொல்றோம் உங்களுக்கு. பட் நம்ம கிளையண்ட் எடுக்க போற இந்த பிராண்ட் எனக்கு ரொம்பவே ஃபேவரட். ஆமாங்க, நம்ம இன்னைக்கு மஹிந்திரா ஷோரூம் தான் வந்திருக்கோம் டெலிவரிக்கு. என்ட்ரன்ஸ்லயே BE6 இருந்தது, பார்க்கவே தரமா இருந்ததுங்க. அப்புறம் உள்ள போய் ஷோரூம்ல உட்காந்தாச்சு. அங்க போனா ஃபாலோ 2 பேர் இருந்தாங்க. ஷோரூம்ல லேட்டஸ்டா லான்ச் பண்ண XUV 7X இருந்தது. அந்த ஷோரூம் பாக்குறதுக்கு நல்லா பெருசாவே இருக்குங்க. ஆனா உள்ள வேற 3 கார் தான் நிப்பாட்டி இருந்தாங்க. ஸ்கார்பியோ இருக்குன்னு நினைச்சேன், பட் இல்லங்க. சரி அதெல்லாம் விட என்ன கார் எடுக்க போனோம் அதானே கேக்குறீங்க. நம்ம கிளையண்ட் புக் பண்ற கார் வந்து பாத்தீங்கன்னா மஹிந்திராவோட 3XO தான். டாக்குமெண்ட் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வண்டி டெலிவரி எடுத்தாச்சு. அப்புறம் அங்கேயே வண்டிக்கு பூஜையும் போட்டாச்சுங்க. நம்ம கிளையண்ட் ப்ளூ கலர் தான் புக் பண்ணியிருந்தாங்க. வண்டி பார்க்கறது சூப்பரா இருந்தது. அப்புறம் அங்க நம்பர் பிளேட்டுமே மாட்டியாச்சு. இது ஒரு ஆட்டோமேட்டிக் வேரியன்ட். அது என்னன்னு தெரியலங்க. மோஸ்டா இப்ப நிறைய பேர் ஆட்டோமேட்டிக் தான் எடுக்கிறாங்க. வண்டி வெளியே ப்ளூ கலர், ஆனா உள்ள பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஒயிட் தான் கொடுத்துருக்காங்க. இந்த கார்ல 5 பேர் நல்ல தாராளமா டிராவல் பண்ணலாம். லாங் டிராவலுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணோம். மைலேஜுமே சூப்பரா கொடுக்கும். சோ அதுக்கடுத்து நம்ம கார் எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம கிளையண்ட் எங்கேயும் பிளான் இல்ல, வீட்டு பக்கத்துல கோயில பூஜையை போட்டு போயிடலாம் அப்படின்ட்டாங்க. கார்ல பெட்ரோல் ரொம்பவே கம்மியா இருந்தது. அப்புறம் தலைவனுக்கு வைஃப்ல சாப்பாடு போட்டுட்டு கிளம்பியாச்சு. காரோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளாஸ் கலர் சூப்பரா இருந்தது கலர்ல. அப்புறம் நம்ம கிளையண்ட் வீட்டு பக்கத்துல இருக்க கோயிலுக்கு வந்து வண்டியை பார்க் பண்ணியாச்சு. கோவிலுக்கு ஆப்போசிட்லயே பெரியவங்க மாட்டு சாப்பாடு கொடுத்துருந்தாங்க. அதை பாக்குறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருந்ததுங்க. அப்புறம் நம்ம கிளையண்ட் போயிட்டு தேங்காய் வாங்கிட்டு சொன்னாங்க பூஜை போடுறதுக்கு. நானும் போயிட்டு தேங்காய் வாங்கிட்டேன். அப்புறம் வண்டிக்கு சிறப்பா பூஜை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன காரை கொண்டு வந்து கிளையண்ட் சேஃபா டிராப் பண்ணியாச்சு. ஆனா என்ன பார்க்கிங் தான் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. சோ வீடியோ முடிச்சுக்கிறேன். டாடா பை பை, டேக் கேர். அடுத்த வீடியோல பார்க்கலாம். தேங்க்யூ.